அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Fanuc CNCல காமனா யூஸ் பண்ற பாராமீட்டர்ஸ் பத்தி பார்த்திருந்தோம். ஒரு சில பாராமீட்டர்ஸ். அதுல விட்டு போன பாராமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல வர்றது பார்த்தீங்கன்னா 20 பாராமீட்டர் நம்பர் 20. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா, IO சேனல் இன்புட், அவுட்புட், டிவைஸ் செலக்ஷன் ஆர் இன்டர்ஃபேஸ் நம்பர் ஃபார் அ ஃபோர்கிராம் இன்புட் டிவைஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு சிஎன்சி மிஷின் இருக்கு. அந்த சிஎன்சி மிஷின்ல ப்ரோக்ராம்ஸ், பாராமீட்டர்ஸ் அது இல்லாம நிறைய டேட்டாஸ வந்து நம்ம எக்ஸ்டர்னல் இன்புட் இல்ல அவுட்புட் ஒரு டிவைஸ் வழியா பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம என்ன பாராமீட்டர்ல ஒர்க் பண்ண போறோம்? 20வது பாராமீட்டர்ல நம்ம ஒர்க் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த பாராமீட்டர் தான் நம்ம சொல்லணும். நான் வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் டிவைஸ், அது மெமரி கார்டா இருக்கலாம், யூஎஸ்பியா இருக்கலாம். என்னன்னு சொல்லிட்டு நீங்க சிஎன்சிக்கு சொன்னா தான் அது வந்து அந்த டிவைஸ ரெகக்னைஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். சரி. கீழ பார்த்தீங்கன்னா, ரிமார்க்ஸ்ல 0, 1 இருந்துச்சு அப்படின்னா, இது வந்து 232 RS-232C இந்த சீரியல் இன்டர்ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம மெமரி கார்டு யூஸ் பண்றோம் அப்படின்னா 4ன்னு போய் மாத்தணும். 20ல போயிட்டு 4ன்னு மாத்திட்டு, அ நீங்க போயிட்டு மெமரி கார்டுல ஆப்பரேஷன் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா அது எடுத்துக்கும். 4 இருந்தா மட்டும் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 103. 103ன்றது ஒரு பாட் ரேட். நம்ம என்ன ஐஓ சேனல் செட் பண்றோமோ, அதுக்கேத்த மாதிரி இந்த பாராமீட்டர் நம்பர் வந்து மாறும். 103, 113, 123 அந்த மாதிரி. ஸோ 103ன்றது ஐஓ சேனல் இஸ் செட் டூ 0. இப்போ 0வா இருந்துச்சு அப்படின்னா, ஐஓ சேனலோடது 103. இதுல வந்து நீங்க பாட் ரேட் வந்து செட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிட்ஸ் பெர் செகண்ட் பிபிஎஸ் அப்படின்னா. ஸோ நார்மலா வந்து 10ன்றது யூஸ் பண்ணியிருப்பாங்க. 4800 பாட் ரேட்ல. இப்பலாம் வந்துட்டு 11, 12, 11 யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் 12. ஸோ பேஸ்ட் ஆன் அப்சர்வேஷன் நிறைய இடத்துல பார்த்து காமனா யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா 10. அடுத்தது வந்து 1006. இந்த 1006 இந்த 1006ல 0 இந்த ROTன்னு இருக்கு இல்லையா? இது இது எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா, செட்டிங் லீனியர் ஆர் ரோட்டரி ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ROSம் ROTயும் இந்த 2 பிட்டையும் நம்ம 0, 0 வச்சோம் அப்படின்னா லீனியர் ஆக்சிஸ், 0, 1 வச்சோம் அப்படின்னா ரோட்டரி ஆக்சிஸ் ஏ டைப், 1, 1 வச்சுன்னா ரோட்டரி ஆக்சிஸ் பி டைப். ஸோ ஒவ்வொரு ஆக்சிஸுக்குமே பார்த்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு மீனிங் என்னென்ன, ரோட்டரி ஆக்சிஸ் ஏ டைப்னா அது என்ன மாதிரி இருக்கும், ரோட்டரி ஆக்சிஸ் பின்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நார்மலா வந்து 1ன்னு செட் பண்ணுவாங்க. ஸோ 1னா என்ன, 0, 0, 0, 1 ரோட்டரி ஆக்சிஸ் ஏ டைப். இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்தது 1006லயே 5வது. இந்த 5வதுன்றது என்ன அப்படின்னா, the direction of manual reference position written is 0ன்னு கொடுத்தா பாசிட்டிவ் டிரெக்ஷன்ல இருக்கணும். 1ன்னு கொடுத்தீங்கன்னா மைனஸ் டிரெக்ஷன்ல இருக்கணும், நெகட்டிவ்ல. ஸோ இதை நீங்க வந்துட்டு என்ஷூர் பண்ணிக்கணும். 1006 டிஃபால்ட்டா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்டா ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க இந்த 1006ல போயிட்டு 5வது பாராமீட்டரை 5வது பிட்டை மாத்துனீங்கன்னா, 0 வச்சீங்கன்னா பாசிட்டிவ், 1 வச்சீங்கன்னா நெகட்டிவ். இந்த டைரக்ஷன்ல நம்மளுக்கு மேனுவல் ரெஃபரன்ஸ் பொசிஷன் ரிட்டர்ன் வந்து நடக்கும். அடுத்தது 1020. 1020ல போயிட்டு நீங்க ஆக்சிஸ் நேம் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏ வந்து வேணும் அப்படின்னா 65ன்னு கொடுத்துக்கலாம். இல்ல எனக்கு பின்ற இப்போ ஒரு ஃபோர்த் ஆக்சிஸ் இருக்கு. ஃபோர்த் ஆக்சிஸ் வந்து எனக்கு எனக்கு பின்ற நேம்ல வேணும், இல்ல சின்ற நேம்ல வேணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த 1020ல போயிட்டு 66ன்னு கொடுத்தீங்கன்னா பின்னு அங்க காமிக்கும். இல்ல 67 கொடுத்தீங்க அப்படின்னா சின்னு காமிக்கும். இந்த மாதிரி XYZ வந்து காமன். XYZ காமனா இருக்கும். இந்த ASCII கோர்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கான நேம் வந்து அங்க டிஸ்ப்ளே ஆகும். ஃபோர்த் ஆக்சிஸ், ஃபிஃப்த் ஆக்சிஸ்க்கு. ஓகே. அடுத்து வந்து ஷாஃப்ட் கனெக்ஷன் சீக்வன்ஸ், அதாவது நம்பர் ஆஃப் த சர்வோ ஆக்சிஸ் ஃபார் ஈச் ஆக்சிஸ். இப்போ ஒரு ஆக்சிஸ் இருக்குன்னா அந்த ஆக்சிஸோட நம்பர் என்ன, ஃபர்ஸ்ட் ஆக்சிஸா, செகண்ட் ஆக்சிஸா, தேர்ட் ஆக்சிஸா, அதை வந்து நம்ம எதில் பண்ணிக்கலாம் அப்படின்னா 1023ல நம்ம பண்ணிக்கலாம் ஷாஃப்ட் கனெக்ஷன் சீக்வன்ஸ். அடுத்தது இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். 1320 21ல சாஃப்ட் லிமிட்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து யூசரால செட் பண்ணக்கூடிய ஒண்ணு. சரி, அடுத்தது பார்க்கலாம். 1410 420 22 23 இது எல்லாமே ஃபீட் ரேஸ் பேஸ் பண்ண வர பாராமீட்டர்ஸ். ஸோ ரேபிட் டிராவல்ஸ் ரேட்னு இருக்கு. அது இல்லாமல் ஃபீட் ரேட் மேனுவலாக நம்ம ஜாக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபீட் ரேட்ஸை நம்ம இந்த பாராமீட்டர்ஸில் செட் பண்ணிக்க முடியும். நார்மலாக வந்து இதுக்கு 1000, 8000, 8000, 4000 கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா போயிட்டு இந்த பாராமீட்டர்ஸில் நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்தது ஆக்சலரேஷன் டீசலரேஷன் பாராமீட்டர். இது 1620, 1620, 22, 24. இதுல போனீங்கன்னா நீங்க வந்துட்டு ஒவ்வொரு ஆக்சிஸுக்கும் பாத்தீங்கன்னா டைம் கான்ஸ்டன்ட் வந்து செட் பண்ணிக்க முடியும். கட்டிங் நடக்கிறப்ப, இல்ல ஜாக் அப் பண்றப்ப,
இந்த மாதிரி ஆக்சலரேஷன் டீசலரேஷன் வந்து உங்களால இந்த பாராமீட்டர்ஸ் யூஸ் பண்ணி உங்க ஆக்சிஸ் கொடுத்துக்கலாம். நாமளா வந்து நம்ம 50ல இருந்து 200 யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அப்சர்வேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா 18151 செப்பரேட் பொசிஷன் டிரெக்ஷன் டிவைஸ். இந்த பிட்டை நம்ம எனபிள் பண்றது மூலயமா இது வந்து ஒரு ஃபுல்லி க்ளோஸ் லூப் சிஸ்டமா நம்ம ஆக்சிஸ் வந்து நம்மளுக்கு ஆக்ட் ஆகும். அடுத்து ஏபிசி பொசிஷன் டிடெக்டர், இது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரி, அடுத்தது 1825 பொசிஷனிங் கெயின் ஃபார் ஈச் ஆக்சிஸ். சர்வோ லூப் கெயின் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆக்சிஸ்க்கும் கெயின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த கெயின் வச்சு தான் நம்மளுடைய சர்வோ ஆக்சிஸே இருக்கு. அதை இன்க்ரீஸ் பண்றதோ டிக்ரீஸ் பண்றது மூலயமா நம்மளுடைய சர்வோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மாறும். ஸோ கெயினை பத்தி நல்லா படிச்சுக்கிட்டு நீங்க இந்த பாராமீட்டர்ல ப்ளே பண்ணலாம் whenever ப்ராப்ளம் வரப்ப. ஓகே, இது நார்மலா வந்துட்டு உங்களுக்கு 3000 இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப்சர்வேஷன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 1828 1829, இது வந்து பொசிஷன் டீவியேஷன் லிமிட் ஃபார் ஈச் ஆக்சிஸ் இன் மூவ்மெண்ட். இது வந்து ஸ்டாப் ஸ்டேட்ல இது வந்து மூவ்மெண்ட் நடக்கிறப்ப நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க எக்ஸஸ் வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொசிஷன் டீவியேஷனால தான் இது வருது. ஓகே, ஸோ இந்த பாராமீட்டர்ஸை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்றது மூலயமா இந்த மாதிரி அலாரம்ஸை நீங்க அவாய்ட் பண்ணலாம். நாமளா வந்து 10,000 200 அப்படின்ற மாதிரி இது இருக்கும். அடுத்தது பேக்லாஷ் காம்பன்சேட்டிங் வேல்யூ ஃபார் ஈச் ஆக்சிஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது ரிவர்ஸ் கிளியரன்ஸ் ஆஃப் ஈச் ஆக்சிஸ். இப்போ பேக்லாஷ்ன்றது எல்லா சிஸ்டம்லுமே இருக்கும். இப்போ ஒரு ஆக்சிஸ் இருக்கு, இந்த ஆக்சிஸுக்கு மெஷர் பண்ணணும் நீங்க இவ்வளோ பேக்லாஷ் இருக்கு, அந்த பேக்லாஷை கொண்டு போய் தான் நீங்க அங்க சிஸ்டம் பாராமீட்டர்ஸை செட் பண்ணும் 1851. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பொசிஷன் வந்து அக்யூரேட்டா கிடைக்கும். ஓகே கைஸ், ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாராமீட்டர்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி இருக்கிற பாராமீட்டர்ஸ் நான் கலெக்ட் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க.